அமிர்தம்லே இந்த மழை. எது இந்த மழை உங்களுக்கு அமிர்தமா? ஆமாடே, மழை தான் அமிர்தம். கடல் தண்ணி உலகம் பூரா தான் இருக்கு. அதை குடிக்க முடியுமா இல்ல விவசாயம் தான் பண்ண முடியுமா? முடியாதுல. நீருஞ்சோறும் மனுஷனுக்கு மழை இருந்தாதான். வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற்பாற்று. உலகத்தை வாழ வைப்பது மழையாக இருப்பதால் அதுவே அமிழ்தம் எனப்படுகிறது. பாட்டி, இந்த மாங்காலாம் எப்ப மாம்பழம் ஆகும்? இதோ மழை பெய்யுதுல, நித்லா குட்டிக்கு சீக்கிரமா மாம்பழம் கிடைச்சிரும். மழை பெஞ்சா மாம்பழம் கிடைக்குமாமா? ஆமாடா, மழை பெஞ்சாதான் இந்த பூமி செழிக்கும், எல்லா உணவுப் பொருளும் நல்லா விளையும். இந்த தண்ணிய குடிக்கும். இந்த தண்ணியையும் மழை தான் கொடுக்குதா? ஆமாடி, மழை உணவுப் பொருளை விளைவிச்சும் கொடுக்குது. அதுவே ஒரு உணவா நம்ம தாகத்தையும் தீக்குது. அப்படியா? மழையே துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை உண்பவர்க்கு தக்க உணவுப் பொருள்களை விளைவித்து தருவதோடு அவர்களுக்கு தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும். இந்த மழை இல்லாம ஆறு குளமெல்லாம் வத்தி போச்சு. காஞ்சி போன காடு கரையை வச்சு என்ன செய்ய? ஆமாய்யா, ஆனா கடல்ல மட்டும் குறையாம தண்ணி இருக்கு. அதை வச்சு பயிர் பண்ணவா முடியும்? உண்மைதான்யா, விவசாயம் இல்லாம ஊருக்குள்ள பசியும் பட்டினியும் நாளுக்கு நாள் அதிகமாயிருச்சு. ஆமாய்யா, இதுதான் வானம் பார்த்த பூமியாச்சே. மழை பெஞ்சாதான் விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. மழை பெய்யாமல் போனால் கடல் சூழ்ந்த உலகமாக இருந்தும் பசி உயிர்களை வருத்தும். போன வருஷம் இந்நேரெல்லாம் இந்த காடு பச்சை பசேல்னு இருந்ததுல என்ன? ஆமாத்தா, இப்ப பாரு காடு எப்படி காஞ்சி போய் கிடக்குன்னு. இந்த மழை இல்லனா இதுதான் கதியில. காட்டுக்கும் வேலை இல்ல, மாட்டுக்கும் வேலை இல்ல. ஆமாடா, மழை இல்லைன்னா ஒரு உழவனால ஏறெடுத்து இந்த நிலத்தை உழ முடியாது. ஏரின் உழாகர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்காள். மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உழவரும் ஏற்கொண்டு உழமாட்டார். இப்படி மழையே பெய்யாம இருக்கே, இந்த வாழைத்தோப்பு என்ன நிலைக்கு ஆக போதோ? சும்மா புலம்பிக்கிட்டே இருக்காதாடி. ஆச்சி, மழை வர்ற மாதிரி இருக்கு பாரு. உண்மையா மழை வருதாச்சி? உன் ஆச்சி முகத்துல சந்தோஷத்தை பாரு. இருக்காதா பின்ன? இந்த மழைக்காக எத்தனை நாள் காத்து கிடந்தோம். கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. மழையே உயிர்களின் வாழ்வை அழிக்கும் சக்தியும் காக்கும் சக்தியுமாக இருக்கிறது. இந்த புல்லு மேலெல்லாம் பாருண்டி, மழை துளி எவ்வளவு அழகா இருக்கு, குட்டி குட்டி கண்ணாடி பூ மாதிரி. ஆமாடி, போன தடவை வந்தப்போ இந்த இடமெல்லாம் காஞ்சி போயிருந்ததுல. ஒரு வாரம் முன்னாடி நல்ல மழைல அதான் புல்லெல்லாம் முளைச்சு தோட்டமே அழகா இருக்கு. பாரு, இந்த மழை இல்லனா ஒரு சின்ன புல்ல கூட பார்க்க முடியாம போகுது. விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. மழை பெய்யாமல் போனால் பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. இந்த கடலுக்கும் மழைக்குமான உறவு எப்படிப்பட்டதுடா? உனக்கும் எனக்குமான உறவு மாதிரி. அது எப்படி? இங்க பாரு, இந்த கடல் தண்ணி மேல போய் மேகமாகுது, திரும்ப மழையா இந்த கடலுக்கு வருது. அப்படி திருப்ப வரலனா இவ்வளோ பெரிய கடலா இருந்தாலும் இது வத்த ஆரம்பிச்சிடும். அதே மாதிரிதான் நான் உனக்கு அன்பு கொடுக்குறேன், நீ எனக்கு திரும்ப அன்பு கொடுக்காமலே போனா நாளடைவில் நான் இல்லாம போயிடுவேன். நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகி விடின். மேகம் கடலிலிருந்து நீரை கொண்டு அதனிடத்திலேயே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் வளம் குன்றி போகும். கோவில்ல தினமும் பூஜை செய்றோம், வருஷா வருஷம் திருவிழாக்கள் நடத்துறோம். அது மாதிரி நம்ம வீட்லயும் பூஜை பண்டிகைன்னெல்லாம் பண்றோம். அப்புறம் நம்ம மூதாதையர்களுக்கு நீத்தார் கடன் செலுத்துறோம். மழை இல்லனா இது எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா மழை பெய்யலன்னா பூமி விளையாது, உணவு உற்பத்தி ஆகாது, வர்த்தகமும் சரியா நடக்காது. உணவுக்கே தட்டுப்பாடா இருக்கும்போது இறைவனுக்கு பூஜையும் நடக்காது. அதனாலதான் இந்த மழை இன்றியமையாதது. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்காக நடக்கும் வழிபாடும் திருவிழாவும் நடைபெறாது. ஒருத்தருக்கு தேவைப்படுற விஷயத்தை அவர் கேட்ட பிறகோ இல்லனா அவங்களோட நிலை குறித்து நாம தெரிஞ்ச பிறகோ நம்ம செய்யப்பட்ட உதவிய தானம்னு சொல்றோம். இன்ப துன்பங்களை எல்லாம் சமமாக் கொண்டு உடலாலையும் மனதாலையும் ஐம்பொறிகளையும் அடக்கி ஆள்றது தவம். இப்படிப்பட்ட தானத்தையும் தவத்தையும் செய்ய முடியாம போகிற நிலை
மழை பெய்யாம போனா வரும். தானம் தவம் இரண்டும் தங்காவியன் உலகம். வானம் வழங்கா தெனின். இந்த மழையால ஊரே நச நசன்னு ஆகிடுது. மழைய திட்டாதடி. இந்த மழை இல்லனா உலகத்துல மனுஷ உட்பட எந்த உயிரும் வாழ முடியாது. ஒழுக்கமும் இருக்காது. ஒழுக்கத்துக்கு இதுக்கு என்னடி சம்பந்தம்? மழை பெய்யலனா வறுமை உருவாகும். வறுமை அதிகானா குற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். குற்றங்கள் நடக்கிற இடத்துல ஒழுக்கமும் கெடதான செய்யும். நீரின்று அமையாது உலகனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. உலகில் மழையே இல்லை என்றால் ஒழுக்கமே கெடக்கூடும் என்ற நிலை ஏற்படும். காலம் கடந்தும் அழியாத திருக்குறளை எளிமையான கதை வடிவில் தர்றதுல மகிழ்ச்சி.